ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையலறை. இன்னைக்கு நம்ம சமையலறையில முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். முறுக்கு செய்யறதுக்கு முதல்ல மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 12 கப் அளவுக்கு மாவரிசி எடுத்திருக்கேன். அதை 3 மணி நேரம் தண்ணியில ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கலாம். அரிசி அலசிட்டு ஒரு துணியில வடி போட்டு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சு ஒரு டேபிள் மேல ஒரு துணி விரிச்சிட்டு இந்த மாதிரி ஆற வச்சிருங்க. ஃபேன் கீழே. அரிசி நல்லா ஆறிடுச்சு. 2 கப் உளுந்த வெறும் வானிலையில வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். உளுந்தையும் அரிசியையும் தனித்தனியா மில்லில் கொடுத்து அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். 150 கிராம் வெண்ணெயை உருக்கி வச்சிருக்கேன். ஒரு பாத்திரத்துல நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ உளுந்து மாவு அரிசி மாவு ரெண்டையும் ஒன்று போல கலந்து விட்டுக்கலாம். கருப்பெள்ளு சேர்த்திருக்கேன். இதையும் கலந்து விட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். உருக்கி வச்சிருக்க வெண்ணெயை சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உப்பு தண்ணியை சேர்த்து கலந்துக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா சாஃப்டா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவுல இருந்து கொஞ்சம் மாவு எடுத்து அதுல தண்ணி சேர்த்து இன்னும் நல்லா சாஃப்டான மாவு பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, மாவு இப்ப இன்னும் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. முறுக்கு பிழியறதுக்கு இந்த அச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை நம்ம நீட்டமா உருட்டிடலாம். உருட்டினதை நம்ம முறுக்கு குழாயில சேர்த்துடலாம். ஒரு தட்டு மேல இந்த மாதிரி சுத்தி ரவுண்டா முறுக்கு பிழிஞ்சுக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில சேர்த்துடலாம். மாவை எண்ணெயில சேர்த்ததுமே இந்த மாதிரி ஃபுல்லா பபிள்ஸ் வரும். அது வெந்து வரும்போது பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடும். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் நின்றுடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம முறுக்க வெளியில எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவுமே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தண்ணி தெளிச்சு சாஃப்டான மாவு பிசைஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி முறுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையான முறுக்கு ஈஸியா தயாராயிடுச்சு. நீங்களும் இதை செய்து பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சமையல் அறைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.